வணக்கம் நேயர்களே, வணக்கம் எனது அருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து இண்டோ ஃபார்ம் டிராக்டருங்க. இந்த வண்டி மட்டும்தான் கொடுத்துருன்னு விவசாயி சொல்லியிருக்காரு. அதனுடைய முழு விவரத்தையும் தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து இன்னைக்கு தான் முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நெய்யர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை ஒரு அழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவில் நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த இண்டோ ஃபார்ம் டிராக்டரு மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்க்கும்போது 2007 மாடலுங்க. நல்ல தெளிவான குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. ஓனர் அப்படின்னு பார்க்கும்போது 2 ஓனர் ஆயிடுச்சுங்க. இன்ஜின் கிக்ரவுண்டு எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க. இண்டோ ஃபார்ம் டிராக்டரினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த வண்டியினுடைய ஹெச்பி பவர் அப்படின்னு பார்க்கும்போது 40 ஹெச்பிங்க. உங்களுக்கு ஆர்டினரி ஸ்டியரிங்கு, ஆர்டினரி பிரேக் தான் வருங்க. உங்களுக்கு நல்ல அதிக இழுத்திறன் கொண்ட வண்டிங்க. அதிக மைலேஜ் தரக்கூடிய வண்டி. இந்த வண்டி இருக்கக்கூடிய இடம், இந்த விவசாயி நம்பர் எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறேங்க. டிஸ்கிரிப்ஷன் ஃபுல்லுமே ஃபாலோ பண்ணுங்க. அதே சமயத்தில் இன்ஸ்டாகிராம் ஐடியும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறேங்க. இன்ஸ்டாகிராம் ஐடியும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. பேக் டயரும் ஃப்ரண்ட் டயரும் ரெண்டுமே வந்து ஒரு நல்ல 60 வயசா கண்டிஷனில் இருக்குதுங்க. நல்ல தெளிவான கண்டிஷனில் வண்டி இருக்குதுங்க. ஒரிஜினல் பெயிண்ட் எங்கேயும் ரீப்ளேஸ்மெண்ட் ஆக கிடையாது. இந்த வண்டி இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தருமபுரி மாவட்டத்தில் அரூர் அருகில் தான் இருக்குதுங்க. தேவை இருக்கும் விவசாயிகளை வந்து இந்த வண்டி போய் நீங்கள் நேரில் ஓட்டி பார்த்துட்டே கூட விலை பேசி எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த வண்டி வந்து கேட்கும் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,90,000 ரூபாய் கேட்குறாருங்க. கட்டாயமாக இந்த விலை வந்து நிர்ணயம் கிடையாதுங்க. நேரில் சென்று பேசும்போது சற்று விலை வந்து அனுசரித்து கொடுத்துடலான்னு சொல்லியிருக்காருங்க. அதே மாதிரி புக் நடப்புகள் எல்லாமே வந்து கரண்ட்டில் இருக்குதுங்க. ஆர்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. தேவை இருக்கும் விவசாயிகள் வந்து இந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம். 40 ஹெச்பி அப்படிங்கிறனா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 36 பிளேடு ரொட்டவேட்டரு, 5 கொத்து 9 கொத்து டெய்லரு எல்லாமே இந்த வண்டியில் வந்து சிறப்பாக பணி செஞ்சுக்கலாங்க. உங்களுக்கு இந்த வண்டி வந்து தூக்கும் திறன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1500 கிலோ எடை வரைக்கும் வந்து தூக்கும் திறன் கொண்ட வண்டிங்க. தேவை இருக்கும் விவசாயிகள் வந்து இந்த வண்டி நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.